எக்ஸசைஸ் 2.3 கொஸ்டின் நம்பர் 1. ரொம்ப சிம்பிளான சம். பட் இதே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இம்ப்ராப்பரா செய்யறது. ஸோ ப்ராப்பரா செய்யணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்துக்கணும், அதுக்கான வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணணும். அடுத்து ரைட் ஹேண்ட் சைடு எடுத்துக்கணும், அதுக்கான வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ண போறோம். ரெண்டும் ஈக்குவல்னு சொல்லணும். ஜஸ்ட் அடிட்டிவ் அசோசியேட்டிவ் ப்ராப்பர்ட்டி, அடுத்து பார்த்தீங்கன்னா மல்டிப்ளிகேட்டிவ் அசோசியேட்டிவ் ப்ராப்பர்ட்டி, அதாவது சேர்ப்பு பண்பு. அதுதான் இங்க ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஒரு 3 காம்ப்ளெக்ஸ் நம்பர் கொடுத்துருக்காங்க. செய்யலாம் பாருங்க. சும்மா ஒரு 2 நிமிஷம் வேலை தான் இந்த சம். ஸோ ஃபர்ஸ்ட் இதை எடுத்துக்கலாம். ஸோ திஸ் இஸ் ஈக்குவல் டு எழுதிட்டு கொடுத்துருக்கிற வேல்யூ Z1 ஓட வேல்யூ 1 மைனஸ் 3i பிளஸ் Z2 ஓட வேல்யூ பார்த்தீங்கன்னா -4. நெக்ஸ்ட் பிளஸ் Z3 ஓட வேல்யூ பார்த்தீங்கன்னா 5. இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிட்டு அதோட 5 ஆட் பண்ணணும். ஸோ இங்க பாருங்க 1 மைனஸ் 3i, இது ஒரு -4iனா -7iன்னு வரும். அதுக்கு அடுத்து பிளஸ் 5. ஸோ ஆன்சர் 5 பிளஸ் 1 6 மைனஸ் 7iன்னு வரும். ரொம்ப சிம்பிள் தான். திஸ் இஸ் லெஃப்ட் ஹேண்ட் சைடு நம்பர் 1ன்னு வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க ரைட் ஹேண்ட் சைடு எடுத்துக்கிறோம். தட் இஸ் Z1 பிளஸ் Z2 பிளஸ் Z3. திஸ் இஸ் ஈக்குவல் டு Z1 அப்படிங்கிறது 1 மைனஸ் 3i பிளஸ் Z2 என்ன இருக்கு பாருங்க -4i, Z3ங்கிறது பிளஸ் 5. இது ரெண்டுத்தையும் இங்க நம்ம ஆட் பண்ண முடியாது. ஸோ அதுக்கப்புறம் மொத்தமா இப்ப நம்ம ஆட் பண்ண போறோம். பாருங்க இது பிளஸ் 1, இது பிளஸ் 5. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா 6ன்னு கிடைக்கும். -3i -4iனா ஆன்சர் -7iன்னு கிடைக்கும். ஸோ நம்பர் 2. ஸோ இது மாதிரி செஞ்சுட்டு ஃப்ரம் 1 and 2 கொடுத்துருக்கிற கொஸ்டின் எடுத்து எழுதிடு. ஈஸியா இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக நம்ம 2 மார்க்ல கேட்கலாம். கேட்டா இது மாதிரி ப்ராப்பரா செய்யுங்க. அடுத்து இதுலயே செகண்ட் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, மல்டிப்ளிகேட்டிவ் அசோசியேட்டிவ் ப்ராப்பர்ட்டி. அதையும் செய்யலாம். இதை தான் கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்துக்கலாம். தட் இஸ் Z1 இன்டு Z2 இன்டு Z3. ஸோ பாருங்க Z1 ஓட வேல்யூ 1 மைனஸ் 3i, Z2 ஓட வேல்யூ -4i இன்டு 5. தட் இஸ் Z3 ஓட வேல்யூ. இப்போ மல்டிப்ளிகேஷன் இருக்கு, மல்டிப்ளை பண்றீங்க. 1 இன்டு -4i -4i, மைனஸ் இன்டு மைனஸ் பிளஸ், i இன்டு i ஸ்கொயர், அதனால மைனஸ் 3 இன்டு 4 12 இன்டு 5. இப்போ மல்டிப்ளை பண்ண -4 இன்டு 5 -20 இன்டு iன்னு கிடைக்கும். இங்க -16 கிடைக்கும். ஸோ திஸ் இஸ் த வேல்யூ ஆஃப் Z1 இன்டு Z2 இன்டு Z3. திஸ் இஸ் ஈக்குவல் டு -60 -20 இன்டு i. இதே ஆன்சரை நம்ம ரைட் சைடும் ப்ரூவ் பண்ணோம். ஸோ Z1 இன்ட்டு Z2 Z3. ஸோ Z1 ஓட வேல்யூ பார்த்தீங்கன்னா 1 மைனஸ் 3i, Z2 ஓட வேல்யூ -4iன்னு பார்த்துருக்குறோம், Z3 ஓட வேல்யூ 5ன்னு பார்த்துருக்குறோம். ஸோ இதை மல்டிப்ளை பண்ணிட்டு அதோட இதை மல்டிப்ளை பண்ணும்போது இதே ஆன்சர் கிடைக்கும். ஸோ 1 மைனஸ் 3i இன்ட்டு இது -4 இன்ட்டு 5 20 இன்ட்டு iன்னு கிடைக்கும். ஸோ உள்ள மல்டிப்ளை பண்ணுங்க. 1 இன்ட்டு -20னா -20i, நெக்ஸ்ட் மைனஸ் இன்ட்டு மைனஸ் பிளஸ் 3 இன்ட்டு 20, தட் இஸ் 60. i ஸ்கொயரோட வேல்யூ -1. ஸோ ஃபைனலா -20i -16 கிடைக்கும். ஸோ அரேஞ்ச் பண்ணி எழுதுனீங்கன்னா Z1 இன்ட்டு Z2 Z3 திஸ் இஸ் ஈக்குவல் டு -60 -20 இன்ட்டு i. ஈக்குவேஷன் நம்பர் 4. ஸோ ஃப்ரம் 3 and 4 அப்படின்னு எழுதிட்டு கொடுத்துருக்கிற அந்த ரிசல்ட்டை தூக்கி எழுதுறீங்க. ஸோ இவ்வளவுதான் இதுக்கான ஆன்சர்.